இன்னைக்கு சவுகார்பேட்ல ஷாப்பிங் முடிச்சுட்டு ஹாயா போயிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் இந்தாமா ஜிலேபின்னு கையில கொடுத்துட்டாரு. நம்மளுக்கு தான் சும்மா கொடுத்தா சூறாவளியா இருந்தாலும் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கோமே, ஜிலேபிய வேணான்னு சொல்லுவோமான்ட்டு நான் பாட்டுக்கு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டே அந்த கடையை பார்த்தா கடையில நிறைய ஐட்டம் இருந்தது. நம்ம சவுகார்பேட்ல தானே இருக்கோம், நம்ம சேட்டுக்கார பொண்ணாவே மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு கச்சோடி பையான்னு கெத்தா கேட்டுட்டேன். அவர் திருப்பி 4 வார்த்தை ஹிந்தியில பேசினதும் நான் ஒரு முழிச்சம் பாருங்க. ஒரே அசிங்கமா போச்சு குமாரு. காது கேட்காது, யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு அப்படி மேனேஜ் பண்ணிட்டேன். நான் முன்னாடிலாம் கச்சோடி சாப்பிடும் போது அதுக்குள்ள மிக்சர் மற்ற இதெல்லாம் போட்டு சாஸ் எல்லாமே ஊற்றி கொடுப்பாங்க. ஆனா இங்க கச்சோடி நொறுக்கி போட்டு அதுக்கு மேல மசாலா போட்டு செம்மையாவே கொடுத்துருந்தாங்க. என்ன கச்சோடி தான் கொஞ்சம் தேடுற மாதிரி ஆயிடுச்சு. மேல ஃபுல்லா சுண்டல் தான் அதிகமா இருந்தது. டேஸ்ட்லாம் சும்மா சொல்லக்கூடாது, ஏன்னா இது சவுகார்பேட்டோட ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷாப் ஆச்சே. வாங்கின ஆர்வத்திலே சுட சுட நாக்குல வச்சுக்கிட்டேன். இதுக்குதான் பெரியவங்க பொறுமை கடலினும் பெரிதுன்னு தத்துவம் எழுதி வச்சிருக்காங்க போல. அந்த பொறுமை தான் நம்மளுக்கு சோத்துல இருக்காது. அடுத்து ஜிலேபி போடுறத ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். சும்மா சொல்லக்கூடாது, ஒரு கலை திறமையோட நீ ஒரு ஆர்டிஸ்ட். ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு. போன் அப்படியே அந்த எண்ணெயில விழுந்திருந்தா உங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்திருக்கும்ல. பட் எனக்கு இதை பார்க்கும்போது ஜிலேபி வந்து இல்ல தூக்கி பாரு ஆடு குதிரை வந்து இல்ல. அண்ட் இவங்க தாய்பூரின்னு ஒன்று கொடுத்தாங்க. இதுல பானைக்கு பதிலாக கர்டு தயிரை ஆட் பண்ணியிருந்தாங்க. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் நியூ எக்ஸ்பீரியன்ஸாவே இருந்தது. டேஸ்ட் வைஸ் ஸ்வீட்டா ஒரு டிஃப்ரெண்டா வேற லெவல் இருந்துச்சுங்க. அண்ட் கண்ணெதிர்க்கவே பானிபூரி வச்சுட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பிளேட் வாங்கி பானிபூரியும் அமுக்கிட்டேன். இன்னொன்னு, இது எங்க அப்பா எனக்கு சின்ன வயசுல நிறைய டைம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் நேம் என்னன்னு தெரியல. அவங்க கிட்ட கேட்டா ஏதோ கத்திஜாவோ காட்டியாவோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குள்ள இந்த முட்டைகோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்டா வேற லெவல் அல்டிமேட்டா இருக்கும். இவ்வளவும் இங்கே நம்மளால சாப்பிட முடியாதுன்னு கத்திஜா பிச்சி காட்டி பிளஸ் ஜிலேபின்னு 2த்தையும் வாங்கிட்டு போயிட்டேன்.